விஜயலக்ஷ்மி சிஸ் ஃப்ரம் கோயம்புத்தூர் அவங்களோட ஆர்டர் தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். எஸ், இது வரலட்சுமி பூஜை ஆர்டர் தான். அந்த டைம் என்னால் போஸ்ட் பண்ண முடியல. பட் இது சொல்லணும் அப்படின்றதுக்காக இப்போ போஸ்ட் பண்ணியிருக்கேன். பிகாஸ் பூஜைக்கு 3 வீக்ஸ் பிஃபோர் என்கொயரி பண்ணாங்க. ஆர்டர் கன்ஃபார்ம் ஆக போகிற டைம் ஹோல்ட் பண்ணுங்கள், ஐ வில் ஆர்டர் பிஃபோர் 1 வீக் ஆஃப் பூஜா அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் இது இன்ட்யூஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நமக்குள்ளே ஒன்று தோணும், கண்டிப்பாக இவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. ஸோ 41 பீசஸ் ஆஃப் ஃப்ரிட்ஜ் மேக்னெட் கேட்டிருந்தாங்க. அதில் 30 பீசஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டேன். பட் அவங்க கேட்ட லக்ஷ்மி மேக்னெட் மட்டும் ரொம்ப டிமாண்ட் அந்த டைமில் அப்படின்றதால நான் எவ்வளவோ அரேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணியும் என்னால் முடியல. ஸோ அதுக்கு பதிலாக அவங்க வேறு ரீப்ளேஸ் பண்ணி நான் அவங்களுக்காக கொடுத்துட்டேன். பட் இருந்தாலும் தேங்க்யூ ஸோ மச் சிஸ் ஃபார் யுவர் லாஸ்ட் மினிட் ஆர்டர். அண்ட் உங்கள் இன்ட்யூஷன், அதாவது உங்கள் உள்ளுணர்வு ஒன்று சொல்லும் இல்லையா, அதை கேளுங்க. எஸ், ட்ரஸ்ட் யுவர் இன்ட்யூஷன். தேங்க்யூ.